இதுதான் நம்ம போட். ரொம்ப பெரிய சோதனை ஆயிடுச்சு. என்னன்னா நம்ம போகிற போட்டு இதுதான். இப்போ காமிக்கிறதா நம்ம போகிற போட்டு. ஐஸ்வர்யா, ஹாய் தருண். இந்த போட்டுக்குள்ள போய் இன்னொரு பின்னாடி இருக்க போட்டுக்குள்ள போறோம். போ. அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம போகிற போட்டு. அம்மா எப்பதான் கிளம்பும் தெரியல. 11 மணிக்கு செக்இன் ஆயாச்சு. இப்போ 12 o'clock ஆச்சு. பட் இன்னும் போட் கிளம்பல. எப்போ கிளம்பும் பார்த்துட்டு என்ன அசையுது, கிளம்புமா தெரியலையே. அசையுது, கிளம்புமா நம்புவோம். கிளம்பிடும். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஆனால் இன்னும் கிளம்புற மாதிரி தெரியல. உண்மையாகவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜென்ரேட்டர் சவுண்ட். நமக்கு ஜூஸே வரல, இவங்க எல்லாரும் ஜூஸ் குடிக்கிறாங்க. இதுதான் நம்ம போட். ஐஸ்வர்யா, கிளம்பிட்டீங்களா? அப்படியே ஒன் டே ஃபுல்லா மிதந்துட்டே இருக்கு. தண்ணியில மிதந்துட்டே. தண்ணிலையா, சரக்குலையா? ஓஹோ, அங்க போய் சரக்கு பாட்டிலா கிடக்கு. தருண், ஐஸ்வர்யா இங்க கொஞ்சம் வரியா? தயவு செஞ்சு அங்கேயே போயிரு. சும்மா என்னங்க போட் கிளம்பிடுச்சா? எப்படியா ராக்கெட் ஜூப் எந்த ஸ்பீட்ல போகும்? ராக்கெட் விட்டது இல்ல சார். திரும்பிட்டு எப்படி போகும்? யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? ஃபுல்லா போட்ஸ் இருக்கு. இதுதான் இந்த போட்டோட லிவிங் ஏரியா. சோஃபா போட்டிருக்காங்க, எல்லாரும் இங்க உட்காந்துருக்காங்க. இங்கதான் ஏதோ டோர் போய் கொடுத்துருக்காங்க. நிறைய விண்டோஸ் இருக்கு, அதனால நம்ம பார்த்துட்டே போகலாம். நெக்ஸ்ட் இதுக்குள்ள போனோம்னா இது என்ன பெட்ரூமா? எஸ், ஃபர்ஸ்ட் ரூம் இதுதான். யாரும் இருக்காங்க? தட்டுங்க. நடந்துட்டீங்களா? இருங்க ஒரே இது ஒரு பெட்ரூம். இவங்களுக்கு உள்ள காமிக்கிறதாங்க. உங்களை காமிக்கிறதா? அப்புறம் இது வந்து ஒரு பெட்ரூம். இதான் ஃபர்ஸ்ட் பெட்ரூம். எல்லாமே டபுள் காட் பெட் தான் போட்டிருக்காங்க. அப்புறம் உள்ள வந்து இன்டீரியர் ஒர்க்லாம் ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு டிசைன்ல பண்ணியிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இது ஓப்பன், அதாவது ஒரு பெரிய மிரர். இங்க வந்து நீங்க அப்படியே அந்த லேக் வியூ பார்த்துட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் ரூம் போலாம். ஏசி கொடுத்துருக்காங்க, காமிச்சிருங்க. ஏசி. இந்த ஏசி வந்து ஒரு எத்தனை மணிக்கு? நைட் 9 o'clock தான் ஆன் பண்ணுவாங்க. மார்னிங் 6 வரைக்கும் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒர்க் ஆகும். இந்த இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 6 ரூம்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு ஃபேமிலி. இது அடுத்தது இங்க வந்து ஒரு வாஷ் பேஷன் இருக்கு. மிரர்
கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுதான் இன்டீரியர் ஒர்க்ஸ். அப்படியே அழகா கலர் பண்ணிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம்ல தான் எல்லாரும் இருக்காங்க. எல்லாம் நொறுக்கு தீனி தின்னுட்டு உட்கார்ந்திருக்கு நம்ம ஃபேமிலி ஃபுல்லா. சும்மா உட்கார்ந்திருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் இத பிரியாத்த தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் நம்ம. இல்ல சார் கோசம்டா சஞ்சு ரெடியா இருக்காரு. பிரியா கட தாமல பிச்சு போடு வாங்க. உனக்கு வரதுல இந்த ரூம் ரொம்ப ரஷ்ஷா இருக்கு. நம்ம அடுத்த ரூம் போலாம். ஆமா ஆமா மேல போங்க மேல. அவங்க மாமியார் சின்ன மாமியார் வராங்க. இவங்க தான் இரண்டாவது மாமியார். ஆமா சின்ன மாமியார். நீங்க வாங்க உள்ள வருங்க. ये मोबाइल खाली लगानी बहुत அகையா வா ரூம் சுத்தி காமிச்சிட்டு வரலாம். வாடி. நெக்ஸ்ட் இது ஒரு பெட்ரூம். இது யார் பெட்ரூம்? ஐயோ இதுதான் பிரியா சித்தியோட பெட்ரூம். அதுக்குள்ள அலங்கோலம் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு ரொம்ப கேவலமா பண்ணிட்டாங்க. இங்க வந்து ஒரு இன்டீரியர் பண்ணிட்டாங்க. ஒரே மாதிரி தான் இருக்கு ரூம். ஆனா இந்த இன்டீரியர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரெண்டா பண்ணிருக்காங்க. அவ்வளவுதான். அத ஃபேன் நெக்ஸ்ட் நம்ம வந்து கிச்சன் எங்க இருக்கு? அந்த சைடுலயா? தலநாடு. இதுதான் கிச்சன். நம்மளுக்காக தான் இப்போ குக் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிஷ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் லஞ்ச் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா நெக்ஸ்ட் மேலே போக போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து மொத்தம் 3 ரூம்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 ரூம்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம ரூம் போகலாம். இதுதான் எங்களோட பெட்ரூம். பிங்க் கலர்ல இருக்கு பாத்தீங்களா, ஸ்பெஷலா. இது வந்து எங்க ரூமோட இன்டீரியர். ஆக்சுவலி எங்க ரூம் வந்துட்டு மேல வந்து இந்த எண்ட்ல இருக்கும். ஆமா ஆமா. இது காமிங்க, வெளிய காமிங்க. வெளிய நம்ம இப்படி இது பேக் சைடு இருக்கலாம். ஒரு வாஷ் பேஷன் இருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து சின்ன மாமியார். இது வந்து படுத்துருக்காங்களா? அது 2 பேர் படுத்துருக்காங்க, யாருன்னு தெரியல. இது வந்து கிரீன் கலர் ரூமா இருக்கு. இது ரெஸ்ட் ரூம். கீழே இன்டீரியர் பார்த்து அதே டிசைன்ஸ் தான் இதுக்கும். இதுவும் இங்கேயே ஓப்பனா தான் இருக்கு. வேணா இந்த விண்டோஸ்ல க்ளோஸ் பண்ணிக்கலாம். எங்க விண்டோ காணோம், அங்க இருக்கு. நெக்ஸ்ட் இதுதான் 6th பெட்ரூம். இதுதான் அத்தை மாமாவோட ரூம். இவங்க வந்து பச்சை கலர் ரூம், ஆனா இவங்க இங்க இருக்காங்க. நெக்ஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான். இவங்க ரூம்ல வேற கலர் இன்டீரியர் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம எங்க போக போறோம்னா டைனிங் ஹால் போக போறோம். வாங்க. இங்க ஒரு வாஷ் பேஷன் இருக்கு. ஏன்னா நம்ம டைனிங் ஹால் பக்கத்துல போறோம். இதுதான் டைனிங் ஹால். ரவீக் வந்து உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு டிவி மாட்டிருக்காங்க. கிங் சைஸ் நினைக்கிறேன். கிங் சைஸ்ல 2 டைனிங் டேபிள்ஸ் வந்து போட்டிருக்காங்க. 2 சைடுமே ஃபுல் சோஃபா போட்டிருக்காங்க. எத்தனை பேர் வேணாலும் உட்காந்துக்கலாம். நாங்கெல்லாம் சாயந்தரமே இங்க உட்காந்து உங்களுக்கு அந்த வீடியோ இங்க இருந்து போனோம்னா இதுதான் போட்டோட ஃப்ரண்ட். கரெக்டா லேண்ட் பண்றாங்க. வாங்க. இதுதான் ஃப்ரண்ட் ஏரியா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா போட்டோட ஃப்ரண்ட் தெரியும். இப்போ இங்கே வந்து எதுக்காக ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே வந்து ஃபிஷ் ஸ்டால் இருக்கு. நிறைய ஃபிஷ்லாம் வச்சுருப்பாங்க போல். அங்கே பாருங்களேன், டைகர் ப்ரான் வச்சுருக்காங்க, கிராப் வச்சுருக்காங்க, அப்புறம் மீன், அப்புறம் என்னது சீ ஃபிஷ் வச்சுருக்காங்க. இதையெல்லாம் வேணும்னா நம்ம வந்து நம்மளாம் வாங்கி, கீழே குக் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்தோன்னா அவங்க வந்து ஃப்ரீயாக சமைச்சு தருவாங்களாம். அதனால தான் வாங்க போயிருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வந்து நம்மளுக்கு ஃபிஷ் தான் சமைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வேணால் நம்ம வாங்கி கொடுத்தோன்னா அவங்க ஃப்ரீயாக குக் பண்ணி கொடுத்துருவாங்களாம். வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து ஃபிஷ் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ரைஸு, இது மோர் குழம்பு, ரசம், பீட்ரூட் சட்னி. ரைஸ் 2 கப்பில் ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா 2 வெரைட்டியில் பொரியல் கொடுத்துருந்தாங்க, சாம்பார் கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் வெஜிடபிள் சாலட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா இது ஊறுகாய், அப்பளம் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் ஃபுல்லாக சாப்பிட்டு போய் படுத்து தூங்கிட்டோம்.
டீ டைம் வந்துச்சு. இது டீயா காஃபியான்னு தெரியல. இது வந்து ஆர்டர் பண்ணலாம். எல்லாரும் இப்போ வந்துடுவாங்க டீ டைம். வந்துட்டீங்களா? வெல்கம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இப்படி டவுன் பஸ் இருக்கும், அது மாதிரி இது வந்து ஒரு டவுன்ஷிப். அங்கே வந்து பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு அங்கங்கே பஸ் ஸ்டாப் மாதிரி வச்சுருக்காங்க, இறக்கி விட்டுருவாங்க. ஆலப்புழாக்கு ஆழமா இல்லாமல் எப்படி இறங்குங்க. மெதுவா. ஸ்பீடா ஏறு. எங்க போறோம்னு தெரியாம போயிட்டு இருக்கோம். ஐஸ்வர்யா இங்க கொஞ்சம் வரையா. மேலே ஏறி பார்த்தா சுத்தி தண்ணி. பா எல்லாம் அப்படியே போங்க, அப்படியே லைனா போங்க. இதுதான் நம்ம போட். நைட்டில் இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக லைட் போட்டு கொசு உள்ளே வந்துடுமாம்மா, லாக் பண்ணுமாம்மா. அதனால் என்னையும் பிரவீனையும் கூப்பிட்டுட்ருக்காங்க. நாங்கள் 2 பேர் மட்டும்தான் இப்போ வெளியே இருக்கோம். நைட்டில் நம்மளோட போட் இப்படி தான். இது போட்டா ஷிப்பா? இது ஒரு ஷிப்பு. ஷிப்பா? ஏசி ஷிப். ஏசி ஷிப். பெட்ரூம் இன்டீரியர்ல ஃபுல்லா லைட் எரிஞ்சிச்சு. அப்படியே மேல காமிங்க. Am I looking good? Yes. நம்ம ரூம் போய் பாப்போம் எப்படி இருக்கு. நம்ம லைட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். இவ்வளவு தெரியுமா? சும்மா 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 மூஞ்சி. இங்க லைட் இருக்கு. இந்த ஸ்விட்ச் எல்லாம் எங்கன்னு தெரியல. எஸ். சமையா இருங்க. இங்க ஒரு வீடியோ எடுக்கலாங்க. இங்க பாருங்க கலர் கலரா. இப்போ என்ன போட்டோ எடுத்துட்டு இருக்க? வீடியோ தான எடுத்து. ஏப்பா முதல்ல சொல்றீங்க நீ. ஐஸ்வர்யா போற இடமெல்லாம் வெளிச்சமா இருக்கு. இந்த கொடுமையெல்லாம் கேட்கணும்னு இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம டிஜே ஸ்டார்ட் பண்ண போறோம். பாருங்களா, அந்த போட்ல இருந்து இது வந்து எங்களோட பக்கத்து போட்டு. இதில் இருக்கிற லைட் வந்துட்டு இதில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு பாருங்களேன். அப்படியே நேரில் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. நம்ம போட்டில் இப்படி ஏதாவது வரும்னு நினைக்கிறேன். அது அந்த பக்கத்து போட்டுக்காரங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. நான் இப்படி தான் ரொம்ப அறிவுபூர்வமாக பேசுவேன், மைண்டுக்காதீங்க. நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் ரைஸும் வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் தால் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் எல்லோரும் கிளம்பி பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோம். பட் அதுக்குள்ளேயே வந்துட்டு போட் லேண்ட் பண்ணிட்டாங்க. நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே கொண்டு வந்து லேண்ட் பண்ணி நம்மளை இறக்கி விட்டுட்டாங்க. இப்போ மார்னிங் 8:30 ஆச்சாடா? 8:30 ஆச்சு. இப்போவே கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. இனி இறங்கி போக வேண்டியதான். அவ்வளோதான், எல்லோரும் பேக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க.
டைம் என்ன 9:10 ஆச்சு, அவ்வளோதான். இப்போ செக் அவுட் ஆகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம போட்லேருந்து செக் அவுட் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் ஆகி ஒரு டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இது வந்து சிவன் டெம்பிள் நினைக்கிறேன், எனக்கே தெரியல. இப்போ தான் பஸ்லேருந்து இறங்கி நாங்கள் வந்த பஸ்ஸு நீங்கள் பார்க்கல, நாங்கள் நின்றுட்டுருக்க பாருங்களேன். இப்போ தான் எல்லோரும் இறங்கி உள்ளே போயிட்டுருக்காங்க. நானும் பின்னாடியே போயிட்டுருக்கேன். நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. A few moments later. என்னங்க, எங்கே போயிட்டுருக்கீங்க? என்ன பீச் இது? யாருக்கு தெரியுமா? பீச் பேரே தெரியலையா? சராய் பீச்சா? நல்லா இருக்கா? ஒரு வினோதமான ஜந்துவை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த வினோதமான ஜந்து. பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பீச்சில் வந்து. சிரிக்காத, பயமா இருக்கு. இங்கே தியானம் பண்றியா? அப்படியா? அப்ப யோகா கிளாஸ்ல என்ன பண்ணுவாங்க? நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா. மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன். சரி, ஃபீல் யோகா கிளாஸ் பண்ணு. உங்களுக்கு அறிவோ அறிவுனே பெருசு வருதா? ஹாய் காய்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா கேரளாவில் வந்து என்ன பீச்? சராய் பீச். என்னடா கீழே பார்த்து கேட்குறானேன்னு பார்க்குறீங்களா? கீழே தான் ஐஸ்வர்யா இருக்கா. என்ன பண்ற? அலைய ரசிச்சுட்டு இருக்கியா? எந்திரி எந்திரி எந்திரிச்சு நின்று. ஓகே, என்ன பண்றது? போட்டோக்கு நிக்கிற மாதிரி போஸ் கொடுத்துட்டீங்க, என்ன பண்றது? அப்படியே இது போனோம். நல்லா காலையில் விழுகாது. நல்லா நல்லா திரும்ப நட ஃபாஸ்டா. Bang
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.